ஐந்தாம் திருமொழி. மன்னு பெரும் புகழ். எம்பெருமானை கூவி அழைக்கும்படி குயிலுக்கு கூறுதல். மன்னு பெரும் புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடிமைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே. உன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே, பன்னிய போதும் இருந்து விரைந்தன் பவளவாயன் வரக்கூவாய். மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடிமைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே. உன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே, பன்னிய போதும் இருந்து விரைந்தன் பவளவாயன் வரக்கூவாய். உன்னை குறுக்கத்தி நாழல் செருந்தி ஆகிய பல வகை மரங்கள் நிறைந்த சோலையில் வாழும் குயிலே, நிலைத்த பெரும்புகழை உடைய நீலமணி நிறமொத்த மணிமுடி அணிந்த திண்ணியன் ஆகிய மாதவன் தன்னை விரும்பியது காரணமாக என்னுடைய கைவளைகள் கழண்டிடும்படியாக உருக்குலைவு நேர்வதும் உண்டோ? பவள நிறத்து இதழ்களையுடைய என் தலைவனை எப்போதும் புகழ்ந்து பாடி அவன் இங்கே எழுந்தருளும்படியாக நீ கூவாய். பாசுரம் 43. வெள்ளை விழிசங்கு இடங்கையில் கொண்ட விமலன் எனக்கு ஒரு காட்டான். உள்ளம் பூந்தென்னை நைவித்து நாளும் உயிர் பெய்து கூத்தாட்டு காணும். கள்ளவில் செண்பக பூமலர் கோதி களித்திசை பாடும் குயிலே, மெல்ல விருந்துமிழற்றி மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வரக்கூவாய். தேனூரும் செண்பகப்பூ மலர்களை கோதி கழித்து இன்புற்று இசைப்பாடும் குயிலே, வெள்ளை நிற விழிசங்கினை இடக்கையில் ஏந்திய தலைவன் தன் திரு உருவை எனக்கு காட்டாதொழிந்து என் உள்ளத்தே புகுந்து நைவித்து நாளும் என் உயிர் வாடுமாறு என்னை தொய்வித்து வேடிக்கை காட்டுகின்றான். நீ என் அருகில் இருந்து மென்மையான மழலையை மிழற்றிக் கொண்டிராமல் திருவேங்கடமலையில் உள்ள என் தலைவன் இங்கே எழுந்தருளும்படியாக கூவாய். பாசுரம் 44. மாதலித்தேன் முன்பு கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரி தாய்தலை அற்றற்று வீழத் தொடுத்த தலைவன் வரவெங்கும் காணேன். போதலர் காவில் புதுமணம் நார பொறிவண்டின் காமரம் கேட்டு உன் காதலியோடு உடன் வாழ் குயிலே, என் கருமாணிக்கம் வரக்கூவாய். பூக்கள் மலரும் காவினில் நறுமணம் வீச பொலிவுடைய வண்டு காமரம் என்னும் பண்ணினை இசைப்பதைக் கேட்ட வண்ணம் உனது பேடையோடு வாழ்கின்ற குயிலே, தேர்ப்பாகன் தேரினை ஓட்ட ராவணன் மீது அவனது தலைகள் அற்று விழுமாறு அம்புமழை பெய்து கொன்ற என் தலைவனது வரவை எங்கும் காண்கிறேன். நீலமணி போன்ற திருமேனியுடைய என் நிமலன் இங்கே எழுந்தருளும்படியாக நீ கூவாய். பாசுரம் 45. என் குருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்பக் கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். அன்புடையாரை பிரிவுரு நோயது நீயும் அரிதி குயிலே, பொன்புரை மேனிக் கருள கொடியுடை புண்ணியனை வரக்கூவாய். குயிலே, என்பு உருகி அழகிய மேலொத்த நீள்விழிகள் இமை பொருந்தா நிற்ப பன்னாட்களாக வைகுந்தன் என்கிற உயிர் தேற்றும் தோணியை பெறமாட்டாது துன்பக் கடலில் அழுந்தி உழல்கின்றேன். அன்பு செய் துணையை பிரிந்திருப்பதால் உறும் நோயினை நீயும் அறிவை என்றோ? பொன் போலும் மேனியனும் கருட கொடியை உடையவனுமாகிய என் புண்ணியன் இங்கே எழுந்தருளும்படியாக நீ கூவாய். பாசுரம் 46. மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிப்புத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பொறுகயர் கண் இணை துஞ்சா. இன்னடிசலோடு பாலமுது ஊட்டி எடுத்து என் கோல கிளியை உன்னொடு தோழமை கொள்ளுவன் குயிலே, உலகளந்தான் வரக்கூவாய். குயிலே, மென்மையான நடையை உடைய அன்னப்பறவைகள் பரவி விளையாடுகின்ற
திருவில்லிபுத்தூரில் உறையும் பெருமானின் பொன்னடிகளை காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் பொருதா நின்ற இரு கெண்டைகள் ஒத்த என் கண்கள் உறங்கிட மறுக்கின்றன. சுவையான அடிசிலும் பாலமுதும் ஊட்டி வளர்த்து வரும் என் கோலக்கிளியை உன்னோடு நட்பு கொள்ளுமாறு செய்வேன். உலகளந்த பெருமான் இங்கே எழுந்தருளும்படியாக நீ கூவாய். பாசுரம் 47. எத்திசையும் அமரர் பணிந்தேத்தும் இருடி கேசன் பலி செய்ய முத்தன்ன வெண்முறுவல் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான். கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே என் தத்துவனை வரக்கூகியாற்றியில் கூகிற்றியாகில் தலையல்லால் கைமாறிலேனே. பூங்கொத்து மலரும் சோலையில் அழகியதோர் இடத்தில் கண்கள் உறங்கும் இளங்குயிலே, எத்திசையும் அமரர்களால் வணங்கித் தொழப்பெறும் ரிஷிகேசன் வஞ்சனை செய்ய அதனால் என் முத்து போன்ற வெண்முறுவலும் சிவந்த இதழும் பருத்த கொங்கைகளும் அழகிழக்க நான் துன்புற்றேன். என் பெருமானை இங்கே எழுந்தருளும்படியாக நீ கூவிடுவேயானால் உன்னை என் உச்சி மீது கொண்டு புகழ்வதையன்றி வேறொரு கைமாறும் செய்வதறியேன். பாசுரம் 48. பொங்கிய பார்க்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும். அங்குயிலே உனக்கென்ன மறைந்துரைவு ஆழியும் சங்கும் ஒன் தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சாலத் தருமம் பெருதி. அழகிய குயிலே, பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் எம் பெருமானோடு இணைய வேண்டும் என்றெழுந்த ஆசையினாலே எனது கொங்கைகள் கிளர்ந்து உற்சாகம் கொண்டு என் ஆவியை நைவித்து மனக்கலக்கத்தை உண்டாக்கி நிற்கின்றன. நீ என் பார்வையில் தென்படாது மறைந்து உறைவதால் உனக்கு என்ன பயன்? ஒளி பொருந்திய ஆழியும் சங்கும் தண்டும் தாங்கிய திரு கரங்களையுடைய பெருமான் இங்கு எழுந்தருளும்படியாக கூவுவேயானால் மிகவும் தருமம் புரிந்தாய் ஆவாய். பாசுரம் 49. சார்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்தொட்டியகச் சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனிமாம் பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரை தொல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. சுவையான கனிகளையுடைய மாமரத் தோப்பினில் செந்தளிர்களை கோதுகின்ற இளங்குயிலே, வில்லினை வளையுமாறு வலிக்கும் ஆற்றல் கொண்ட தடக்கை படைத்த நிறமுடைய திருவிக்கிரமன் எனக்கு பொருத்தம் உடையவன் ஆவான். நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்களுக்குள் மந்தனமாகச் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நானும் அவனுமேயன்றி வேறு எவரும் அறியார். நீ நெடுந்தொலைவில் நின்ற எம்பெருமானை இங்கு மிகவும் விரைந்து எழுந்தருளுமாறு கூவுவாய். அவன் இங்குற்ற பின் நான் அவனை படுத்தவிருக்கும் பாடுகளை காண்பாய். பாசுரம் 50. பைங்கிளி வண்ணன் சிறீதரன் என்பது ஓர் பாசத் தகப்பட்டிருந்தேன் பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில் வாழ்குயிலே குறிக்கொண்டிது நீ கேள். சங்கொடு சக்கரத்தான் வரக்கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்ட தொன்றேல் திண்ணம் வேண்டும். பொலிவும் ஒளியுடைய பொன் வண்டுகள் இசைப்பாடி பறக்கும் பூம்பொழிலில் வாழும் குயிலே, நான் சொல்வனவற்றை நீ குறிக்கொண்டு கேட்பாயாக. பைங்கிளியின் நிறமொத்த சிறீதரனின் அன்பிலே ஆட்பட்டு உள்ளேன். இங்குள்ள சோலையில் நீ என்றும் வாழக் கருதுவாயானால் திருவாழியும் திருச்சங்கும் உடைய எம்பெருமான் இங்கு எழுந்தருளும்படியாக கூவுவாய். அல்லது அவனிடத்துள்ள என் பொன் வளைகளை பெற்று வந்து அழித்திடுவாய். இவை இரண்டில் ஏதேனும் ஒன்றை திண்ணமுடன் நீ செய்தாக வேண்டும். பாசுரம் 51. அன்று உலகம் அளந்தானை உகந்து அடிமை கண் அவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன். என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை ததைத்தாதே நீயும் குயிலே.
இன்று நாராயணனை வரக்கூவாயே, இங்குத்தை நின்றும் துறப்பன். குயிலே, முன்னம் மூவுலகும் அளந்த பெருமானை நான் விரும்பிட, ஆனால் அவனது அடிமையாகி நின்ற என்னை அவன் பாராதிருக்க, அதனால் நான் துன்புற்றிருந்த வேளையில் தென்றலும் நிலவும் என்னை ஊடறுத்து வருத்தும் முறைமையை அறியேன். நீயும் இந்த சோலையிலே எந்நாளும் இடைவிடாதிருந்தவாறு என்னை வருந்திடாதே. இன்று என் நாராயணன் இங்கு எழுந்தருளும்படியாக நீ கூவுவேயானால் நான் உன்னை இச்சோலையினின்றும் துரத்திடுவேன். பாசுரம் 52. விண்ணுற நீண்டடி தாவிய மைந்தனை வேர்கண் மடந்தை விரும்பி கண்ணுற என் கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம். பண்ணுரு நான் மறையோர் புதுவை மன்னன் பட்டர்பிரான் கோதை சொன்ன நன்னுரு வாசக மாலை வல்லார் நமோ நாராயணாயா என்பாரே. விண்ணுற நீண்டடி தாவிய மைந்தனை வேர்கண் மடந்தை விரும்பி கண்ணுற என் கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம். பண்ணுரு நான்மறையோர் புதுவை மன்னன் பட்டர்பிரான் கோதை சொன்ன நன்னுரு வாசக மாலை வல்லார் நமோ நாராயணாயா என்பாரே. வேலொத்த கண்களையுடைய மடந்தையும் பண் கலந்த 4 மறைகளையும் ஓதி பிழைக்கும் மறையோர்கள் வாழும் திருவில்லிபுத்தூரின் தலைவனாக விளங்கும் பட்டர்பிரானின் திருமகளான ஆண்டாள் விண்ணை தொடுமாறு திருவடிகள் நீண்டு தாவிய எம்பெருமான்பால் கொண்டுள்ள விருப்பம் கொண்டுள்ள கருங்குயிலே என் கடல் வண்ணனை கண்ணுறக் கூவு என்று பாசுரமாக அருளிச் செய்த நன்னூறு பாமாலையை ஓதவல்லவர்கள் நமோ நாராயணா என்ற திருநாமத்தை ஓதுவதால் உண்டாகும் பயனை பெறுவர்.